ஹரே கிருஷ்ணா. நீங்க வேற உங்களோட பிபிடி ஓபன் பண்ணுங்க. இப்ப உங்களோட ஸ்கிரீன் ஷேர் ஆகுது. இப்ப நீங்க பிபிடி ஓபன் பண்ணுங்க. இன்னைக்கு அமிச்சான்ல அது வந்துச்சா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வருது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் ராம் ராம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் ராம் ராம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி, கிருஷ்ண இது கிருஷ்ண இப்ப ஹரே நான் ஹரே யூடியூப் ராம் லைவ் ஹரே போறத ராம் நீங்க ராம் ஆன் ராம். பண்றீங்க. அது இல்ல ஹரே அது இல்ல கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே அது ஹரே இல்ல ஹரே மாதாஜி. ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஏக கிருஷ்ண நிமிஷம் ஹரே ஹரே மாதாஜி. ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் கிருஷ்ணாமா. ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி, கிருஷ்ண நீங்க ஹரே ஹரே இப்ப ஹரே நான் ராம் யூடியூப்ல லைவ் போடுறேன்ல, அதை ஹரே நான் ஹரே. உங்களுக்கு ஹரே அமிச்ச கிருஷ்ண லிங்க் கிருஷ்ண நீங்க அதை கிருஷ்ண ஹரே போடுறீங்க. ராம் அது கிடையாது, வெளியில ராம் வாங்க. ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே வெளியில கிருஷ்ண வரட்டாமா? கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே வந்துட்டோமாப்பா? ராம் சாப்டர் ராம் ஹரே. 16 இன்னைக்கு காலையில அமிச்சம் பாருங்க, அதை போடுங்க. சாப்டர் 16 ஓகே ஓகே. திருப்பி நீங்க யூடியூப் தான் போறீங்க. அப்படிங்களா? நீங்க ஸ்டாப் ஷேரிங் கொடுத்துட்டு திருப்பி வெளியில வந்து பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கேக்குறதா? கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் பிரணாம். இந்த பிரபு முடிக்கட்டும், ரவுண்ட் முடிக்கட்டும். இதோட மேல போங்க, மேல போங்க. யூடியூப செலக்ட் பண்ணாதீங்க, அதுக்கு மேல போங்க. லேடிஸ் போவாங்க. மேல போங்க, மேல போங்க, மேல போங்க. வாய்ஸ் காலுக்குலாம் மேல போங்க. சரியாச்சாமா? வந்துச்சா? இன்னும் மேல போங்க. இன்னும் என்ன இல்லையா? ஆஹா, வேற ஏதோ போறீங்க நீங்க. எஸ், ஷேர் ஆகுது. எஸ் எஸ், ஷேர் ஆகுது. இப்ப ஸ்லைட் ஷோ போட்டுங்க, ஸ்லைட் ஷோ போட்டுங்க. ஃப்ரம் பிகினிங். போட்டோமா? ஹரி போல். கரெக்ட் கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ப்ரொசீட் பண்ணுங்க மாதாஜி. நான் லீவ் ஆகிறேன். ஹரே கிருஷ்ணா. உங்களை ஹோஸ்ட் பண்றேன். ஓகே. ஹரே ராம ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம் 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பாட்டு பாடுங்க. மகாத்மியம் வாசிச்சாச்சு. பாட்டு பாடிட்டு நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே
Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Hare Krishna Hare Krishna Hare Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare Krishna Krishna Hare Hare Ram Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare Hare Ram Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Ram Hare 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 Krishna Krishna Hare Hare Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna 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 Hare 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 Ram Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण माताजी थैंक यू टू ऑल माताजी हरे कृष्ण शेयर आगुது माताजी अध्यायम 16 கிருஷ்ணா பிரபு தெய்வாகர கேக்குதுங்களா? சம்பத் ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி ஹரே கிருஷ்ணா கேக்குது மாதாஜி கேக்குதுங்களா ஹரே கிருஷ்ணா பேசுறது? ம். கேக்குது மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆல் டிவோட்டீஸ், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்கிறேன். எனது பணிவான வணக்கங்கள். பிரணதி படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது மாதாஜி பிரணதி படிங்க. மாதாஜி பாட்டு பாடல, இன்னும் பாட்டு பாடல. நீல மாதாஜி பாட்டு பாடட்டும். ஹரே கிருஷ்ணா. பாட்டு பாடுங்க, வேற யாராவது பிரணதி வாசிப்பாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவ ஜய குஞ்ச விஹாரி ஜய கோபி ஜன வல்லப ஜய கிரிவரதாரி ஜய யசோதானந்தன ஜய व्रज ஜன ரஞ்சன ஜய யமுனா தீர वनचारी जय राधा माधव जय कुंज विहारी जय गोपी जन वल्लभ जय गिरिवरधारी जय यशोदानंदन जय व्रज जननंजन जय यमुना तीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. जी பிரணதி என்ன படிங்க? பிரணதி படிங்க. என்ன? ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जन शलाकाय षशीर उन्मीलितं येन तन्मे श्री गुरुवे नमः श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा तदा माह्यं ददाति पदान्तिदं वन्दे अहं श्रीगुरवो श्रीपदकमलं श्रीगुरुन् वैष्णवांस श्री रूपं चक्रजातं सगगण रघुनाथन विदं तं स जीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादां सगगण ललिता श्री विशाखान्वितं विदां स हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता
राधाकान्ता नमोस्तुते सप्तकाञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतृप्तश्चक्रुभा सिन्धुभ्य एव पतितानां पावने भयो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हृदय जगत्पिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्ते कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिव्येशे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय पूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण। படிச்சுங்க பிரபு, அப்படியே நீ படிச்சிருங்க பிரபு, இதையும் படிச்சுங்க. वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय कृष्ण परमात्मने नमः। अथ षोडशोऽध्याय दैव असुर सम विभाग योग। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ பிரபு. இந்த அத்தியாயத்தோட தலைப்பு வந்து தெய்வ அசுர இயல்புகளை பத்தி விவரிக்கிறது. தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. 16.123 3 ஸ்லோகம் ஒட்டுக்கா கொடுத்திருக்குது. படிங்க மாதாஜி சரணா. हरे कृष्ण। श्री भगवान उवाच अभयं सत्त्व समुद्भिर् ज्ञानयोग व्यवस्थिता दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधा त्यागशान्तिरपैसुना ध्यायभूतेषु अलोलुप्त्वं मार्दवं हरिरचपलम् तेजाक्षमा धृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पादं दैवीम् अभिजातस्य भारत। புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை தனது நிலையை தூய்மைப்படுத்துவதில் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நம்ம கடந்த 15வது அத்தியாயத்துல ஆரம்பத்துல ஜட உலகம் என்னும் ஒரு ஆலமரம் பார்த்தோம். அந்த ஆலமரம் தான் நம்ம பௌதீக பந்தத்தை விளக்குறது. அத வந்து நாம உறுதியாலையும் பற்றின்மையாலையும் வெட்டி சாய்க்கணும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நாம வந்து சத்துவ குணத்துல மங்களகரமான செயலா செய்யப்படும் செயல் மங்களகரமானது. இந்த செயல் வந்து நமக்கு முக்திக்கான பாதையில முன்னேற்றம் அடையலாம். ஆனா அதே நேரம்
ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் செயலாற்றுபவர்களுக்கு வந்து முக்திக்கான வாய்ப்பே இல்லை. அவங்க வந்து இந்த ஜடவொளி மனிதனாக தொடரணும், இல்லாட்டி கீழான உலகத்துக்கு போவாங்க. வீழ்ச்சி விட்டு மிருக இனங்கள், அதை விட தாழ்ந்த இனங்களுக்கு வந்து அங்க 84 லட்சம் உயிரினத்துல ஏதாவது ஒரு உயிரினமா செல்ல வேண்டி இருக்கும். இந்த 16வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாருன்னா, தெய்வீக இயற்கை அதனுடைய குணங்கள் மற்றும் அசுர இயற்கை அதனுடைய குணங்கள் ரெண்டையுமே பகவான் விளக்குகிறாரு. இந்த குணங்களோட நன்மை தீமை இதையும் விளக்குறாரு. ஃபர்ஸ்ட் அச்சமின்மை. அச்சமின்மைன்னா என்ன? முக்கியமா இந்த அச்சமின்மைங்கிற வந்து வார்த்தை துருவ வாழ்வு இருக்கவங்களுக்குதான் பொருத்தமானது. ஏன்னா அவங்க வீட்டெல்லாம் விட்டுட்டு அம்மா அப்பா கூட பிறந்தவங்க வந்தோம் சுற்றத்தார் சுற்றவர் எல்லாரையும் விட்டுட்டு சன்னியாசி எடுத்துக்கிட்டு போறாங்க. அவங்க எப்படி போறாங்க? நான் ஒருபோதுமே தனியா இருக்கிறது இல்ல. இந்த இருள் நிறைந்த ஒரு வனப்பகுதியில நான் வாழ்ந்தா கூட கிருஷ்ணர் என்னுடன் உள்ளார், அவரு எனக்கு எல்லா பாதுகாப்பையும் அளிப்பார் அப்படின்னு நினைக்க வேண்டும். இந்த உறுதிதான் அபயம், அச்சமின்மை. இது நமக்கும் பொருந்தும் ஓரளவுக்கு. ஏன்னா நம்ம எங்கேயோ போறோம், ஏதோ ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டோம், அப்ப நாம நினைக்கணும் தாங்க முடியாத மனிதர்களால தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் வரும் நமக்கு. அதி ஆத்மியா, அதிபவதியா, அதிதெய்வீகன் வர்த்தனைகள் அப்படி வரும்போது நம்ம என்ன நினைக்கணும்? பகவானே நீ என் கூட இருக்கிற, எனக்கு நீ எல்லா பாதுகாப்பையும் கொடுப்ப அப்படின்னு நம்ம நினைக்கணும். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்னா நாம நம்மளுடைய நிலையை நம்ம தூய்மைப்படுத்திக்கணும். இப்போ நம்ம வந்து பழகத்துனா கூட ஆண்கள் பெண்களை தான் தாயா நினைச்சு பழகணும். இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, சைத்தன்ய மகாபிரபுவோட ஒரு சகாக்கள் ஒருத்தர் வந்து சோட்டா ஹரிதாஸ் தாகூர். இவர் வந்து ஒரு தவறான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டான்னு சொல்லிட்டு சும்மா ஒரு பெண்ணை காமனுடன் பார்த்துட்டாரு. பார்த்ததுமே அவரு சைத்தன்ய மகாபிரபு அவருடைய சகாக்கள் கொடுத்திருந்து அவரை ஒதுக்கி வச்சுட்டாரு. நாம வந்து ஒரு பெண்ணை பாக்குற பார்வை கூட ஒரு தவறான எண்ணத்துல பார்க்க கூடாது அப்படின்ட்டு அப்புறம் விட்டு போனதை அவர் தன்னுடைய உயிரியே விட்டுட்டாரு. அடுத்து ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளலாம் செய்து கொள்ளி. இப்ப நம்ம செய்யற வேலை என்ன? நம்ம ஆன்மீக ஞானத்தை பாகவதம் படிக்கிறது, பக்தர்களோட சத்தகத்துல இருந்து அதை பத்தி நம்மளோட மூத்த பக்தர்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் தானம். தானம்ங்கிறது சன்னியாசியோ இல்ல பிரம்மச்சாரியோ யாருமே கொடுக்க முடியாது. தானம்ங்கிறது கிரகஸ்த வாழ்க்கையில வாழ்ற இல்லற வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு உரிய ஒரு இது என்னன்னா தானம் தான். நாம என்ன செய்யணும்? தானம் எதுக்கு தரணும்? மரத்தில வந்து பிச்சை எடுப்பாங்க. ஒரு தவறான வேலை ஒரு குடியா இருக்கலாம், ஒரு பணம் கேட்டானா நம்ம தானம் சொல்ல கொடுக்க கூடாது. ஏன்னா அந்த காசு எதுக்கு செலவு பண்ணுவான்? ஒரு தவறான வழிக்கு தான் செலவு பண்ணுவான். நாம தானம் கொடுக்கணுமா? கோயில் சேவைகளுக்கு கொடுக்கணும். கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வருது, அப்ப பகவானுக்கு பிரசாதத்தை கொடுக்கலாம், பூ வாங்க கொடுக்கலாம். எவ்வளவோ செலவுகள் இருக்குது. எந்த ஒரு கோயில்ல கூட நீங்க பகவானுக்கு சாமிக்கு செலவு பண்ணீங்களாவே அது வந்துட்டு தானம் தான். ஆனா இந்த தானமோட 3 குணத்துல இருக்குது. அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். பின்னாடி வருகிற அத்தியாயங்கள்ல. அடுத்து சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுன்னா தம. இது எப்படின்னா நம்ம தர்மத்தின் படி வாழணும், அதுதான் சுய கட்டுப்பாடு. இது வந்து கிரகஸ்தர்களுக்கு. ஆனா இவங்களுக்கு வந்து மனைவி இருந்தாலுமே அவங்க வந்துட்டு காம வாழ்வில வந்துட்டு நம்ம தேவையில்லாத உபயோகிக்க கூடாது. குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு மட்டும்தான் அதை நம்ம பயன்படுத்தணும். அதுவும் பகவானோட பக்தர்களாக குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றுக்கொள்ளதான் நம்ம பயன்படுத்தணும். அதுதான் சுய கட்டுப்பாடு. அதே மாதிரி
குழந்தை உண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்துட்டு கருக்கலைப்பெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து தவறான முறை. நாம சுய கட்டுப்பாடா இருக்கணும். இதுவும் இல்ல, நம்மள மாதிரி குடும்பஸ்தர்கள் செய்ய வேண்டிய ஒரு செயல் தான் யாகம். இந்த யாகம் செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப அளவுக்கு பணம் தேவை. யாகம் செய்யறதுக்கு அந்த பொருள், நெய், அது சமைச்சு ரொம்ப ஏகப்பட்ட பணம் செலவாகும். ஆனா நமக்கு இந்த இந்த காலத்துல நம்ம வந்து இந்த யாகம் நடத்துறதுக்கு ரொம்ப செலவு பண்ண வேண்டியிருக்குது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? செய்யற சாத்தியம் இல்லை. அதுக்குன்னு பகவான் சைத்தன்யர் நமக்காக இந்த கலியுகத்துல ஒரு யாகம், அதாவது சங்கீர்த்தன யாகம், சங்கீர்த்தன யக்னம் பரிந்திருக்கிறார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த சங்கீர்த்தன யாகம் இது மிகச்சிறந்த யாகம். நம்ம எதுவும் செலவு செய்ய வேண்டியதே கிடையாது. யார் வேணாலும் சொல்லலாம், எங்க வேணாலும் செய்யலாம். இதுதான் யாகம்ங்கிறது. வேதங்களை கற்றல். இப்ப நீங்க படிச்சுட்டு இருக்கீங்களே, இதுதான் வேதங்களை படிக்கிறது. பகவத்கீதை, பாகவதம், இன்னும் இதெல்லாம் படிக்கிறதா வேதம். அத நம்ம ஒருத்தருமே படிக்கணும். தெரியறது இல்லை. வேறவங்கள பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தவங்களை பத்தி மென்ஷன் பண்ணி பேசக்கூடாது. அவங்கவுங்க அவங்களுடைய மதப்பற்றுல எவ்வளவு இதை இந்த புக்கை கையில வச்சுட்டு போறாங்க, படிக்கிறாங்க, எடுக்கிறாங்க. நம்மளுடைய இதுதான். எத்தனை பேர் வீட்டுல பகவத்கீதை இருக்குது? எல்லார் வீட்லயும் பகவத்கீதை இருக்கணும். வேற்று மதத்தவர் வீட்டுல எல்லாம் அவங்களுடைய மத புத்தகம் வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய ஹோலி புக், அவங்களுடைய புனித நூல்ல வைத்திருக்கிறாங்க. ஆனா நம்மளவங்க பகவத்கீதை அப்படின்னாவே இன்னும் எவ்வளவோ குடும்பத்துல எவ்வளவோ வீட்டுல இல்ல. எல்லாருமே இந்த பகவத்கீதை இது வாங்கி வைக்கணும். அதுல உள்ளபடி உள்ள கருத்து இருக்குது. அது மூலமா நம்ம வந்து வேதங்களை கட்டுக்கலாம். தவங்கிறது இது வந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு சொல்லலாம், வனப்பிரஸ்தம் அதை சொல்லலாம். இப்ப நமக்கு தவம்னு சொன்னா நம்ம போய் காட்டுல போய் மலையில போய் அங்கே உட்காந்து தவம் செய்ய முடியாது. தவம் வந்து 3 விதமா செய்யலாம். மனசா, காயா, வாக்கா 3 விதமா செய்யலாம். எப்படின்னா, இப்போ நம்ம நாக்கு கட்டுப்படணும். நாக்கை கட்டுப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. எப்படி? ஏகாதசி விரதம் இருக்கிறோம், அதுவும் தவம் தான். நாம சொல்றோம், இப்ப ஆரம்பத்துல ஒரு ரவுண்டு சொல்லுவோம்னு சொல்றோம், ஒரு 16 ரவுண்டு பண்றீங்க, அதுவும் தவம் தான். வால்யூம் கம்மியா இருக்கு மாதாஜி. இப்பங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் போயிடுச்சு மாதாஜி. இப்ப வந்துச்சா பாருங்க. வந்துச்சுங்களா பிரபு? இல்ல வரலையே. ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் இது பண்ணேன். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். கேக்குதுங்களா? வால்யூம் ஜாஸ்தி வச்சுட்டேன் பிரபு, கேக்குதுங்களா? கேக்குது மாதாஜி, கேக்குது. ஸ்கிரீன் தான் ஷேர் ஆகல. ஷேர் பண்ணிருக்கேன்னு இன்னும் வரலையா? கிருஷ்ணா பண்ணிருக்கேன் பிரபு. வந்துச்சுங்களா? எளிமை. தவம் இல்லாட்டி நம்ம யாருமே முக்தி அடைய முடியாது. ஒவ்வொருடைய பக்தருடைய வாழ்க்கையிலையும் இன்றியமையாதது வந்து தவம், எளிமை. எளிமைங்கிறது நம்ம எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் இருப்பதுதான் எளிமை. அகிம்சை. அகிம்சைன்னு சொன்னா, அகிம்சையை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரோட பரிணாம வளர்ச்சியை நாம தடுக்க கூடாது. அப்படின்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட உயிருக்கு பகவான் இத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கோம். அதனுடைய வாழ்வினுடைய வளர்ச்சியை நம்ம வந்து தடை பண்ணக்கூடாது. அதுக்குதான் 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அது இப்ப அடுத்து வர ஸ்லோகத்துல பார்க்கலாம். அகிம்சைங்கிறது அதுவும் இல்லாத
மனத்தளவுல அடுத்து நம்ம வந்து கஷ்டம் கொடுக்க கூடாது, துன்பம் கொடுக்க கூடாது. அவங்க மனதளவுல நம்ம வார்த்தையால மனசு கஷ்டப்பட்டாங்கன்னா அதுவும் வந்து அகிம்சை கிடையாது. மனத்த அளவுல கூட அடுத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி நம்ம கஷ்டப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கவே கூடாது. அதுதான் அகிம்சை. வாய்மைனா உண்மை பேசணும். வாய்மைங்கிறது எப்போ வருது நமக்கு? அந்த இதெல்லாமே 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பின்னாடி வருது, பார்க்கலாம். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம், நமக்கு கோபம் வரக்கூடும். கோபம் இருக்கிற இடத்துல அழிவுதான் இருக்கும். கோபத்தோட எழுந்திருக்கிறவன் நஷ்டத்தோட அமர்வான்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. அந்த கோபத்துக்கு விடுபட்ட தன்மையில் இருக்கணும். துறவு. துறவுங்கிறது நாம இப்போ குடும்பத்துல இருக்கிறோம், துறவுனா பிறவியா போயிடுங்க அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இருந்தாலும் தண்ணி இருக்கிற மாதிரி பட்டுட்டு வாழணும். சாந்தி, அமைதி, அமைதியான குணம் இருக்கணும். குற்றம் காண்பதில் எப்பயுமே நம்ம குற்றம் காண்கிற குணம் தான் எல்லாருக்குமே இருக்குது. அந்த குற்றம் காண்கிற குணத்துல வந்து நமக்கு வந்து அந்த விருப்பம் இருக்கக்கூடாது. எல்லா உயிரும் மீதுமே கருணை கொள்ளணும். கருணை கொள்ளும் போது என்ன செய்யறது? நம்ம மாமிசம் சாப்பிடக்கூடாது. அகிம்சையில இது வரும், கருணையில வரும். கருணை எல்லா உயிர்களுமே நம்மள போல இல்லைங்க. அதுக்குள்ளேயும் ஆத்மா இருக்குது. ஒவ்வொரு உயிர்களும் பரமாத்மாவா இருக்கிறாரு. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. காமம், பேராசை அது இருந்தாலும் நல்ல குணம் கிடையாது. ஒரு கண்ணியம், வெட்கம், மன உறுதி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மனம் வந்து உறுதியா இருக்கணும். இதுல இப்ப நம்ம பக்தி சேவை செய்யணும்னா அது வந்து பிறக்கூடாது. நம்ம துருவனுக்கு இருந்தது பாருங்க உறுதி. துருவ மகாராஜாவுக்கு சின்ன பையன் எவ்வளவு ஒரு உறுதியா தவம் இருந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அந்த மந்திரத்தை தான் நாரதர் துருவ மகாராஜுக்கு கொடுத்தாரு. அந்த மந்திரத்தை சொல்லி உறுதியோட 6 மாதம் பகவான தன் மனதிலே கொண்டாந்து இருத்தினாரு. நேருக்கு நேரா பார்த்தாரு துருவ மகாராஜா. வீரம், அது சத்திரியர்களுக்கு உரிய தன்மை. மன்னிக்கும் தன்மை. எல்லாருமே நம்ம ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்களா அதை மனத்துல வச்சுக்க கூடாது. மன்னிக்கிற தன்மை இருக்கணும். அவங்களுக்கு தான் அது உன்னதமான மனிதனுடைய தன்மை. அது தைரியமா இருக்கணும். தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மை. அகத்தூய்மைங்கிறது நாம சொல்ல சொல்ல நம்மளுடைய மனசு தூய்மை அடையும். நம்ம இதயம் தூய்மை அடையும். இதயத்தில் இருக்க பரமாத்மா சந்தோஷப்படுவார். பொறாமையின்மை, நம்ம யார் மேலேயுமே பொறாமைப்படக்கூடாது. பொறாமை வந்து வள்ளுவர் சொல்றாரு சேர்த்தாரை கொல்லி அப்படின்னுட்டு. அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். நமக்கு யாரோட மரியாதை வந்து என்ன ஆக போகுது? எனக்கு மரியாதை வேணும், எனக்கு வேணும் அப்படிங்கும் போதே எனதுனாவே நான் ஆயிடுது. நான்னாவே அகங்காரம் வந்துருது. அதனால நம்ம வந்து மரியாதை எதிர்பார்க்காமல் இருக்கணும். இது எல்லாமே தெய்வீக குணங்கள்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இந்த குணங்கள்லாம் நாமளே உட்கார்ந்து பார்க்கலாம். நமக்கு இதுல எந்தெந்த குணம் இருக்குது, எது இல்ல. பகவான் சொல்றாரு இது தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இதை நம்ம உட்கார்ந்து யோசனை பண்ணி எதை நம்ம கிட்ட இல்ல, எது இருக்குது, இல்லாதத வளர்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதன்படி நடக்கணும். ஹரே கிருஷ்ணா. 16.4 படிங்க. என்ன படிங்க? ஹரே கிருஷ்ணா. பிரபு दम्भो दर्पो अभिमानश्च क्रोधा पुरुष्याम् एव च अज्ञानम् अभिजातस्य पार्थ सम्पदाम् आश्रितम्. தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும். தேங்க்யூ மாதாஜி. இதுல வந்துட்டு 6 குணத்தை சொல்றாரு பகவான். என்னன்ட்டு 1 தற்பெருமை, 2 அகந்தை, வீண் அபிமானம் 3, கோபம் 4, 5 கொடூரம், 6 அறியாமை. இதெல்லாம் எந்த உடைய யாருடைய குணம்? அசுர இயல்புடைய அந்த இயல்புடையவர்களுடைய குணம். இப்போ ஒரு சாதாரண மனிதர் இருக்கிறோம்னா ஏதோ கொஞ்சம் படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, இல்ல கொஞ்சம் நிறைய பணம் காசு இருக்குது அப்படிங்கும் போதே மனிதர்களுக்கு என்ன ஆகுது? கர்வம் வந்துருது. கர்வத்தோட அகந்தியும் வந்துருது. இதுதான்
அசுரர்களோட குணம். இந்த மாதிரி குணம் இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. 16.5 देवी हरे कृष्णा देवी संबत विमोक्षाय निबंधा या सुरी मता या सुरुक्षः संपदः देवी अभिजातो असि पांडव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மதஜி தேங்க்யூ. இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றாரு, அர்ஜுனனை நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய், இந்த குணம் உனக்கு முக்தி தரும், அசுர குணம் பந்தப்படுத்துங்கிறாரு. இதை எதுக்காக சொல்றாரு பகவான் இப்படி? ஏன்னா இது எந்த இடத்துல பேசுறாங்க, குருச்சேத்திர போர்க்களத்துல. அப்ப என்ன சொல்ற, அப்படி முதல் அத்தியாயத்துல அர்ஜுனன் நான் சண்டை போடல, எதனால சண்டை போடல, என்னோட மரியாதைக்குரிய பாட்டனார், என்னுடைய மரியாதைக்குரிய ஆசிரியர், இவங்க எல்லாம் நான் கொல்லப்பட வேண்டுமா இல்ல வேண்டாமா அப்படின்னு கருத்தை வச்சுக்கிட்டுதான் அவன் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோபம் வரல. ஒரு கொடூரத்தின் ஆதிக்கம் அவங்ககிட்ட கிடையாது. இந்த ஒரு குணத்துல அவனுக்கு அசுர குணம் இல்லைன்னு தெரியுது. அதனாலதான் பகவான் சொல்றாரு, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய்ன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. 16.6 भूत सर्कौ लोके अस्मिन् तैव आसुरैव च तैवो विस्तरस प्रोक्त आशुरम् பர்த்தே மே ஸ்ருணு. மிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மதேஷ். தேங்க்யூ மதேஷ். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப 16.6 இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பகவான்னா, இந்த உலகத்துல ஒருத்தர் தெய்வீகமானவர்கள், இன்னொருத்தர் அசுரர்கள், 2 பேர் இருக்கிறாங்க. 2 பேர்ல நான் உனக்கு தெய்வீக குணங்களை பத்தி சொல்லிட்டேன். இப்ப உனக்கு அசுரர்களுடைய குணத்துல சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த தெய்வீக குணங்கள் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஒழுக்கமான வாழ்வை பின்பற்றுவாங்க. ஒழுக்கமான வாழ்வுனா என்ன, சாஸ்திர நியமங்களுக்கும் அதுக்கு ஏற்பட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்வார்கள். அதன்படி சாஸ்திர நியமங்களை பின்பற்றி வாழ்வார்கள், அதை செயல்படுத்துவார்கள். அவங்கதான் தெய்வீக குணங்களோட பிறந்தவங்க. ஆனா இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க, சாஸ்திரங்களை விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்ற மாட்டாங்க. தன் மனசு எப்படி போகுதோ, தன் மனம் போன போக்குல போவான், அவன் தான் அசுரத்தன்மை உடையவன். ஹரே கிருஷ்ணா. 16.7 ஹரே கிருஷ்ணா. 16.7 படிக்காதவங்க படிக்காரனா. न शौसं नाभि சாசரோ சத்தியம் தேஷோ வித்தியதே. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று, என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தியோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இந்த அசுரத்தன்மை உடையவங்களுக்கு என்ன செய்யறது என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது. ஏன் தெரியாது? அவங்கதான் நம்ம வேத சாஸ்திரத்தை பின்பற்றுறது. இப்படி வேதத்துல என்ன புரியுதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் அவங்களுக்கு தூய்மையே இருக்கிறது இல்ல, ஒரு ஒழுங்கான ஒரு நடத்தையும் இல்ல, உண்மையா அவங்க கிட்ட இல்ல. அதே போல இவங்க அகத்தூய்மையும் கிடையாது, புறத்தூய்மையும் கிடையாது, சாஸ்திர விதிகளை அறியாதவங்க. அப்படியா அந்த விதி பின்பற்றணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இங்க கிடையாது, அந்த நாட்டமும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறாங்க அவங்க அசுரர்கள். அவங்க இப்படி பின்பற்றாம இருக்கிறதுனால ஒரு சிறந்த ஒரு சாதுக்களுடைய சந்திப்பு கூட அவங்களுக்கு கிடைக்காது. அதாவது சமூகத்துக்கு ஏதாவது நன்மை வருதா, அதை கூட அவங்க அதை கூட ஏத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய சமூக நிலை ரொம்ப கேலிக்குரியது, துன்பத்துக்குரியது. ஹரே கிருஷ்ணா. 16.8 அஸ்தியம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூர் அனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அந்யத் காம ஹைதுகம். அவர்கள்
இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றன. காம இச்சையால் உண்டாகப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அவங்க இந்த உலகமே பொய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலகம் வந்து தானாதான் வந்துருச்சு, இத வந்து யாரும் படைக்கல அப்படிங்கிறது. அப்புறம் ஜடத்திற்கும் ஆத்மாவுக்கும் அவங்க வேறுபாடே சொல்றது இல்ல. ஜடமும் ஆத்மாவும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க. இந்த ஜட செயலாலையும் அந்த ஜட செயலோட விளைவாலதான் இந்த பிரபஞ்சம் தோன்றியது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கடவுளால் படைக்கப்பட்டது அல்ல, இது தானா வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எப்படின்னா, நம்ம கனவுல இதுக்கு சில பிரபாதம் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. கனவுல நம்ம பல்வேறு பொருள் படைக்கிறோம். ஆனா அந்த கனவு காலம் உண்மையா? அவருக்கு உண்மையான இருப்பு கிடையாது. நம்ம முழிச்சு பார்த்தாதான் நம்ம கண்டதெல்லாம் கனவுன்னு அறிகிறோம். அவங்க வந்து இந்த உலகத்தை அது போல நினைக்கிறாங்க. இந்த உலகின் படைப்புகள் எல்லாமே கனவுன்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மை அவங்களுக்கு தெரியறது இல்லை. அதே மாதிரி பகவான் பகவத்கீதையில அவர் சொல்லியிருக்கிற வார்த்தைகள்ல அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா அவங்க அசுரர்கள். ஹரே கிருஷ்ணா. 16.9 16.9 ஏதாம் திருஷ்டிம் அஷ்டத்மனை அல்ப புத்ய பிரபன் யுக்ர கர்மான சஷ்யாய ஜகத்தோ அஹிதா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்றாரு பகவான்னா, இந்த அசுர குணத்துலதான் அந்த தெய்வீக குணத்தை இழந்தவர்கள் அசுரர்கள். இவங்க வந்து உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல் என்னது? அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறாங்க. மறைமுகமா இந்த பாதம் என்ன சொல்ல வருதுன்னா, எந்த நேரத்திலுமே போர் வரலாம். இந்த அணு ஆயுதங்கள் பெருநாசத்தை உண்டு பண்ணும். இந்த விஷயம் எதுக்கு? இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதை இங்க சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த இறைவனர்கள் இல்லாததுனாலதான் மனித சமுதாயத்தில் இந்த மாதிரி ஆயுதங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆனா இது வந்து உலக அமைதிக்கோ இல்ல உலகம் வளம் பெறவோ அது உதவக்கூடியது அல்ல. ஹரே கிருஷ்ணா. 16.10 காமம் ஆசிரித்ய துஷ்பூரம் ஸ்தம்பமானம் மதாம்பிதா மோகாத் கிரகித்வா சத்கிரகான் பிரபந்தந்தே அழுசிவ்ரதா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுலதான் இந்த பின்னாடி வந்து சொன்ன இல்லைங்களா, பருப்பத்தில் பார்க்கலான்னு. திருப்தி அடையாத காமம் எது? காட்டப்பட்ட 4 விஷயங்களுமே எது? ஒரு தவறான நடத்தை, தவறான உறவு கொள்வது, அப்புறம் மதுபானம் போதையை விரும்புறது, அப்புறம் மாமிசம் சாப்பிடுவது, அப்புறம் சூதாடுறது. இது எல்லாமே அசுர குணம். அவங்க அதுலயே இதுல போனவங்க மேல வர்றது ரொம்ப கஷ்டம். இதுக்கு அடிமை ஆயிடுறாங்க. அவங்களுக்கு திருப்தி கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. திருப்தியே கிடைக்காது. இதெல்லாம் வந்து டெம்பரவரியான ஒரு இன்பம். நித்திய இன்பம் எங்க கிடைக்குது? நித்திய ஆனந்தம் எங்க கிடைக்குது? பகவான் கிட்டதான். அவர்தான் சச்சித் ஆனந்தர். இதுல வந்து டெம்பரவரி, இது வந்து அசுர குணம். அவங்க வந்து இந்த நிரந்தரம் இல்லாத
இதுதான் துக்கானியும் அசாஸ்வதம். இது நிரந்தரம் இல்லாத உலகம். இந்த உலகமும் அழியுது, ஒரு நாளைக்கு அழிஞ்சு திரும்ப தோணுது. நாம உன்னதமான நிரந்தரமான உலகத்துக்கு போற வழிய பார்க்கணும். அதுக்காக நம்ம தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். 16.11-12 16.11-12 चिन्त्याम् अपरिमेयां च प्रलयान्ताम् उपसृतः कामो भोगपरमा एतावद् इति निश्चितः आशापाशसतैर्बद्धः कामा क्रोधपरयानः निहन्ते कामो भोगर्ता அந்நியாயேனார்த்தா சஞ்சயா. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்றும் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி வந்துட்டு நீங்களுடைய வாழ்க்கை என்னன்னா, முக்கியமான தேவைன்னா புலன்களை திருப்தி செய்யறதுதான் அவங்களுடைய குறிக்கோளே. அவங்களுக்கு அதுதான். அவங்க கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்குமே அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் வந்து அளவே இல்லை. இந்த ஆசைகள் 3 கணக்கான கைகளால் பந்தப்பட்டு காமம் கோபம் இதுல மூழ்கி அவங்க வந்துட்டு இந்த புணர்ச்சியாக அநியாயமான வழிகள் வந்து செல்வத்தை சேகரிக்கிறாங்க. அப்படி சேகரிச்சோம்னா நம்மளுக்கு இப்படிதான் போகுது. இதனால நமக்கு என்னன்னா, இப்போ இந்த தவறான உள்ளுறவு, போதை பழக்கம், சூது, மீட்டு ஒண்ணுலயே ஒரு குணம் நமக்கு போயிடுது. மாமிசம் சாப்பிடறதுனால நமக்கு தயை கிடையாது. சூதாடுறதுனால அந்த இடத்துல உண்மை கிடையாது. தவறான ஒரு உறவுல தூய்மை கிடையாது. இந்த மதுபானம் குடிக்கிறாங்க, அதனால அவங்க வந்துட்டு அவங்க இடத்த வாய்மையே இருக்காது, நேர்மைங்கிறதே இருக்காது, புத்தி பேதலிச்சிரும். இது எல்லாமே அசுர குணங்கள் தான். அவங்க வந்து இதுக்காக எந்த விதத்திலுமே பணம் சேர்த்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எந்த விதத்துல சேர்த்துறாங்களோ அந்த விதத்துல அதை விட்டுட்டு உண்மையான ஒரு நிலை என்ன அப்படின்ட்டு அறியாம இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 16.13-14-15 ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதம் அத்ய மயா லப்தம் இமாம் பிரபாபஸ்யே மனோரதம் இதம் அஸ்தீதம் அபிமே பவிஷ்யதி புனர்தனம் असौ मया हत शत्रु हनिष्ये सापरान् अपि ईश्वरो अहं भोगी सिद्धो अहं बलवान् सुखी आद्यो विजनवान् अस्मि गोन्यो सति सत्रुषु मया यक्षये दास्यामि मोदिष्य इत्यज्ञान विमोहितः. அசூரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான். இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, இது எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் குழப்பப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேற யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ அசுர குணம் உடையவங்களுக்கு இங்க ஒரு எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கிறாங்க. பிரகலாத் மகாராஜா உடைய தந்தை இரண்யகசிபு. அவன் நான் தான் இந்த உலகத்துக்கே, நான் தான் கடவுள், இந்த உலகமே என்னதுதான், என்னை யாரையுமே அழிக்க முடியாது அப்படின்னுட்டு அவனுக்கு ரொம்ப கர்வப்பட்டு என் பேரை தான் எல்லாருமே சொல்லணும்னு சொன்னான். ஆனா அது மிகப்பெரிய அசுர குணம். அடுத்த ஒரு மனைவிய, நம்ம அடுத்தவங்களுடைய மனைவிய அடைய ஆசைப்படக்கூடாது, அதுவும் அசுர குணம். அந்த ராவணன் சீதாதேவிய ஆசைப்பட்டான், தவறானது. அப்படி இருக்கும் நம்ம கொலை, அந்த மாதிரி அடுத்தவன் மனைவியை கடத்துறவன கொலையே செய்யலாம், சாஸ்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. அவனையெல்லாம் கொல்லலாம் அப்படின்னுட்டு. அடுத்து இங்க மேல கம்சன் ரொம்ப பாசமான அண்ணன். தங்கச்சி தேவியை கல்யாணம் பண்ணிக்க போகும்போது வேற யாரும் ஓட்டிட்டு போவேன், நானே தங்கச்சி ஓட்டிட்டு போறான்னு சொல்லிட்டு வண்டியை ஓட்டிட்டு போறான். அப்படி அப்ப வான்ல இருந்து ஒரு அசரீர் கிடைக்குது. என்னன்னு, நீ தேவிக்கு பிறக்கிற அவனால கொல்லப்படுவேன். அதை கேட்டதுமே அவனுக்குள்ள இருந்த அந்த ஒரு பாசம் பந்தம் பற்றி எல்லாமே அறிந்துட்டு உடனே அவன் அசுரன் ஆயிட்டான். நமக்குள்ள இருக்கிற அசுரன் எப்ப வருவான் நமக்கே தெரியாது. நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம தெய்வீக குணங்களை வளர்த்துக்கணும். ஆனா நம்ம இப்ப நான் யாகம் செய்வேன், நான் தானம் கொடுப்பேன், இந்த மாதிரி இன்பமா இருப்பேன்னு அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் தவறு. அதை அறியாமையில இருக்கிறாங்க. ஒருத்தர் பணம் நிறைய இருக்குது, எவ்வளவு நிறைய இருந்து ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டு நான் உங்களுக்கு எவ்வளவு நாளும் காசு தரேன், இன்னும் ஒரு 4 நாளைக்கு என்னது என் வாழ்நாள் நீட்டிக்க முடியுமான்னு சொல்லி கேட்கறான் டாக்டர்கிட்ட. இது முடியுமா? முடியவே முடியாது. நிரந்தரம் இல்லாத எதுவுமே அவனுக்கு இறுதியில் உதவாது. 16.16 16.16 17 ரெண்டு படிங்க. அநேக சித்து விப்ராந்தா மோகஜால சமாவிருதா பிரசக்த காமபோகேஷு வதந்தி நரகே அசூசௌ. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் படையினால் சூழப்பட்ட அவர்கள் புலன் இன்பத்தில் பலமான பற்றுடர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். ஆத்ம சம்பாவிதாக சப்தா கணமான மதான்விதாக யஜந்தே நாம யக்ஞைஸ்தே தம்பேன விதிபூர்வகம் பேனா விதிபூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி அவங்க கவலையிலாலையும் குழப்பத்தாலையும் அதன் மேல மோக வலையில விழுந்துடுறாங்க. அந்த மோகத்தினால நிமித்தம் ரொம்ப பட்டு வச்சு அவங்க நரகத்துக்கு தான் போறாங்க. நரகத்துக்கே திரும்ப வீழ்ச்சி உடையவாங்க. அவங்க அதே மாதிரி அவங்களுக்கு உயர்கிரகங்களுக்கு ஏற்றப்படுவதை பெறுவதை அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. யாகம் செஞ்சாலும் நாம உயர்கிரகங்களுக்கு போலாம். அவன் என்ன செய்யறான், என்னோட சுயமான முறையில் நான் யாகங்களை உருவாக்கலாம்னு நினைக்கிறான். இதுக்கு உதாரணம் யாருன்னா ராவணன். நான் மேலுக்கு நானே போவேன்னு சொல்லிட்டு அதுக்காக படிக்கட்டுகளை வச்சான். படிக்கட்டுக்கு வச்சுட்டே போனா அதுல அவன் வெற்றி காண்ட தோல்விதான் அடைஞ்சான். இவருக்கு தேவர்கள் கூட வழிபடுறாங்க, இல்ல சுயமா அவங்களா ஒரு கடவுளை உண்டு பண்ணி அந்த கடவுளை வணங்குறாங்க. இந்த அசுத்தனுடையவர்கள் என்ன அவனுடைய முடிவு கடைசியில நிரந்தரமா அந்த அசுரர்கள் கருவில் தான் வைக்கப்படுறாங்க. அவங்க இது அவங்களுக்கு தெய்வத்தன்மை வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க வரவும் மாட்டாங்க. இப்ப இது காட்டுல இருக்கிறாங்க பாருங்க, வேடர்கள்.
அவங்க எல்லாம் வந்து அசுர வாழ்வினங்களை சேர்ந்தவளாக வந்து கருதப்படுறோம். ஹரே கிருஷ்ணா. எந்த சட்டத்திட்டத்தையுமே பின்பற்ற மாட்டாங்க. முக்கியமா வேத சாஸ்திரத்தை பின்பற்றவே மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. 16.18 16.18 ஹரே கிருஷ்ணா. अहङ्कारान् बलं दर्पं कामं क्रोधं च संश्रितः मामात्मा परादेहेषु प्रविष्टन्तो अभिसायूय काः அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். இந்த அசுரர்களுக்கு என்னன்னா அகங்காரம் இருக்குது, நான் எனது ரொம்ப பலம் இருக்குது அப்படின்னு அவனுடைய நினைப்பு இது பர்மனண்டானது கிடையாது. ரொம்ப தற்பெருமை, காமம், கோபம் இதுல இருக்கிற இதுல ரொம்ப மூழ்கி இருக்க அசுரர்கள் வந்து அவங்க உடம்புலயும் பரமாத்மா இருக்கிறாரு, மற்ற உடம்புலையும் பரமாத்மா இருக்கிறாரு. அது அவனுக்கு அறியறது இல்ல. அந்த பரமபுருஷ பகவான் அவன் பொறாம கொள்றான். உண்மையான மதத்தை நிந்திக்கிறான்னா என்ன அர்த்தம்னா, உண்மையான மதங்கிறது தர்மம். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். இதுக்கு உதாரணம் யாருன்னா சிசுபாலன். சிசுபாலன் பகவான நிந்திச்சுக்கிட்டே இருந்தான். கடைசியில பகவான் என்ன பண்ணாரு, அவங்களோட சக்கராத்தால அவனை கொண்டுட்டாரு. அந்த அசுரர்கள் வந்து பகவான் மீதும் சாஸ்திரங்கள் மீதும் பொறாம. இதுக்கு என்ன காரணம்? அவனோட அந்த பேரளவான கௌரவம், அவன் சேர்த்து வச்சிருக்க செல்வம், இந்த பலத்தினாலதான். அவனுக்கு தெரியாது நமக்கு இந்த மனிதராய் பிறந்த மனித இந்த வாழ்வு, இந்த மனித பிறவி அடுத்த வாழ்வுக்கு நாம தயார் செய்யறதுக்குன்னு அவனுக்கு தெரியறது இல்லை. அந்த அசுரகுணம் அவனுக்கு அது தெரிவிக்காது. சாஸ்திரங்கள் மேலேயும் பகவான் மேலேயும் அவனுக்கு பொறாம. அதுக்குன்னே அவன் என்ன பண்றான், பகவானுக்கு எதிரான ஒரு பொய்யான மதத்தை தான் அவன் சொல்லுவான். சாஸ்திரத்துக்கு அவனுடைய வந்து ஆப்போசிட்டா பேசுவான். அது கிடையாது, அது என்ன சாஸ்திரம், அது என்ன, அதெல்லாம் பொய், பகவானா பொய் அப்படின்னு சொல்றான், சொல்லுவான். அவன் தான் மிகப்பெரிய அசுரன். 16.19 ஹரே கிருஷ்ணா. தானகம் த்விஷ க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் ஸ்ரீபாம் யஜஸ்ரம் அசுபான் அசுரீஸ்வ ஏவ யோனிஷு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இந்த கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் சொன்னேன் இல்லைங்களா, பகவான் வந்துட்டு இந்த மாதிரி கருணை யாரு இதா அவர்கள் வந்து காட்டுல இருக்கிறாங்க பாருங்க, பலதரப்பட்ட வேடர்கள். அந்த வேடர்கள் வந்து அவங்கதான் நம்ம வந்து இன்னும் அசுர வாழ்வினங்களை வந்து சேர்ந்தவனாக கருதணும். அவங்கதான் கடையிலே மனிதர்கள். அவங்க வந்து ரொம்ப போறாமல் கருணைங்கிறதே அவங்கள்ட்ட கிடையாது. அதனாலதான் திரும்ப திரும்ப அவங்க அசுரர்களுடைய கருவிலேயே போயிட்டு அசுரராகவே பிறப்பெடுப்பார்கள். 16.20 ஹரே கிருஷ்ணா. அசூரிம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மணி மாம் அப்ரைவ சௌந்தேய யதமாகதீம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா.
பகவான் சொல்றாரு அந்த அசுரத்தனமான வாழ்க்கையை திரும்ப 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 அவங்க பிறவி எடுக்கிறாங்க. இவங்க என்னைக்குமே பகவானை அடைய முடியாது. அவங்க படிப்படியா இந்த வெறுக்கத்தக்க வாழ்வினங்களுக்கே தான் திரும்ப திரும்ப போறாங்க. ஆனா பகவான் ரொம்ப கருணாமயி. அவர் இந்த அசுரர்களுக்கு கருணை காட்டுறதே இல்லை. அவங்க பகவானுடைய பரமபுருஷனுடைய கருணையை பெறாததுனால அவங்க என்ன பண்றாங்க, மேல மேல மேல, அதாவது மென்மேலும் கீழ் நோக்கி போறாங்க. கடைசியில என்ன ஆகுது, அவங்களுக்கு நாய்கள், பூனைகள், பன்றி அது போன்ற உடல்களை அடைகிறாங்க. இது சாஸ்திரம் குறிப்பிடுது. இந்த மாதிரி இருக்க அசுரர்கள் வாழ்வை எப்போதுமே பகவானோட கருணையை பெறவே முடியாது. அவங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பே கிடையாது. கீழ்நிலைகளே தான் பிறப்பெடுப்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கை தேவையா? கூடாது. ஆனா அந்த அசுரர்கள் கூட அந்த கீழான வாழ்வினங்கள் பகவான் வைக்கிறாரு பாருங்க, அது கூட அவரோட கருணை தான். என்ன செய்யறாங்க, அசுரர்கள் பகவான் கொள்றாரு. அப்படி கொண்டது கூட எங்களுக்கு நன்மைதான். ஏன்னா பகவானோட கையால அவங்களுடைய இறப்பு நடந்துச்சுன்னா, பகவான் கொண்டாங்க, அவங்களுக்கு முக்தி கிடைக்குது. அனைவருமே முக்தி அடைகிறாங்க. அது வேத இலக்கியங்களே இருக்குது. இது உதாரணமா சொன்னா ராவண, கம்சன் மற்றும் இரண்யகசிபு இவங்க எல்லாம் பகவான் அவங்களை கொல்றதுக்குன்னே பகவான் அவதாரம் எடுத்து வந்தாரு. அந்த பகவானால் கொல்லப்படுவதற்கு அந்த அசுரர்கள் அதிர்ஷ்டம் பெற்றிருந்தா அவரது கருணை அவர்களுக்கு பகவான் கொடுக்கிறாரு. 16.21 त्रिविधां नरकस्येदा द्वारं नाशनम् आत्मनः कामक्रोधा ततो लोभा तमस् एतत्त्रयं जगत्. காமம், குரோதம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இந்த காமம், கோபம், பேராசை இதுதான் நரகத்துக்கு போற வாயிலே. இது இந்த கதவு நம்ம இது இந்த அழிவு பாதை கொண்டு போறதுனால நாம ஞானம் உள்ளவர்கள், அறிவுள்ளவங்க இதை துறக்கணும். இந்த அசுரத்தனமான வாழ்வின் ஆர்வமே இதுதான். ஒரு தினசா காமத்தை திருப்தி செய்ய முயல்றான், அது முடியாத போது என்ன ஆகுது, அவனுக்கு கோபம் வருது. அப்படின்னு நம்ம ஸ்லோகம் பார்த்திருக்கோம் முன்னாடி. காமயேச குரோதேச சமுத்பவான், காமத்தால் கோபம், கோபத்தால் அப்படின்னு சொல்லி நினைவு வருது. அது போலதான் இங்க முக்கியமா இந்த காமம், கோபம், பேராசை இது அசுரத்தனமான உயிரினங்களுக்கு வீழ்ச்சி அடைய வைக்குது. நாம இந்த அறிவுள்ள மனிதன் நம்ம என்ன பண்ணணும், இவங்க 3 பேருமே விரோதிகள். இந்த விரோதிகளை நாம துறக்கணும். இதை துறந்தாதான் பௌதிக பந்தத்திலிருந்து நமக்கு முக்தி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லாட்டி இது நமக்கு நரகத்திற்கே அழைத்து செல்லும். நரகத்துக்கு போனோமா, வேண்டாம். நம்ம நரகத்துக்கு போக வேண்டாம், பகவானோட உன்னத உலகத்துக்கு போகணும். அதுக்கு நம்ம தெய்வ குணத்தை வளர்த்துக்கணும். அது பாருங்க எப்படின்னு. இப்ப 16.22 ஹரே கிருஷ்ணா. 16.22 பிரபு படிங்க. ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபிர்நரஹ ஆசரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதீம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. பாருங்க, இந்த நரகத்தின் இந்த 3 கதவும் தப்புனவங்க என்ன செய்யறாங்க, தன்னுணர்வுக்கு. அது எப்படி, தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியா
படிப்படியா பகவான் கிட்ட போறாங்க. எப்படி போறாங்க அதை நாம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஆரம்ப நிலையில இருக்கிறோம். என்ன செய்யணும்? அதுக்காக நம்ம ஒரு பக்தர்கள் மூலமா, அந்த பக்தர்கள் மூலமா ஒரு ஆன்மீக குருவை அடையணும். நான் குரு, நீ குரு, நான் குரு, நிறைய போலி குருக்கள் நிறைய வருவாங்க. நான் தான் கடவுள்பாங்க, நான் கடவுளை காட்டுறவாம்பாங்க, பணத்தை தான் கேட்பாங்க, இது பண்ண பணம் கொடு, அது பண்ண பணம் கொடுன்னு. ஆனா உண்மையான ஆன்மீக குரு பணம் கேட்க மாட்டாரு. அவருக்குன்னு ஒரு சொத்து இருக்காது. அவருடைய வாழ்க்கையை பகவானுக்கே அழிச்சிருக்கும். அவர் அழித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையை பகவானுக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக குரு, அதுவும் பரம்பரை குரு, பரம்பரையில் சீட பரம்பரையில் வந்த ஆன்மீக குருவை அணுகணும். அது ஒரு பக்தர்களால் நம்ம போய் அணுகுனா அவர் வழிகாட்டுவாரு. வேதம் படிக்கணும், தவங்களை மேற்கொள்ளணும், புலன்களை கட்டுப்படுத்தணும். இப்படி எல்லாம் நடந்தா ஆன்மீக அறிவு வளர்ச்சி பெற்று நாம பகவான் கிட்ட போலாம், பரம இலக்கை அடையலாம். ஹரே கிருஷ்ணா. 16.23. யகாசாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः நச சித்திம் அவாப்னோதி நசூகம் நபராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கு செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. சாஸ்திரங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணதுக்கு அசுரர்கள் தான் மனம்போக்கள் போல செயல்படுறாங்க. அதனால அவனுக்கு வந்து பக்குவம் இல்ல, பரம இலக்கியம் அவனால அடைய முடியாது. அது எப்படி இருக்கணும்? மனித வாழ்வுக்கு ஒழுக்க நெறிகளை பின்பற்றி படிப்படியா, முன்னாடி ஸ்லோகத்தை பார்த்தோம், 22ல பார்த்தோம் பாருங்க, இது 23. இதுக்கு முந்தின ஸ்லோகத்தை பார்த்தோம். அதுல என்னன்னா, மனித வாழ்க்கைக்கான ஒழுக்க நெறிகளை நம்ம பின்பற்றணும். அப்படி பின்பற்றும் போது ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒரு பக்தர் மூலமா வந்து அடைஞ்சு அவரோட வழிகாட்டின்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல போனா படிப்படியா நாம ஆன்மீக உணர்வு தளத்துக்கு தன்னை உயர்த்தி கொள்ளலாம். இந்த பயிற்சி மூலம் நாம கிருஷ்ண உணர்வு தளத்திற்கு உயர்வு பெறும் அளவுக்கு நாம அதிர்ஷ்டசாலியா இருக்கிறோம். நாம இருக்கிறதுனால நமக்கு வெற்றி நிச்சயம். நாமெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகாரிய மீட் பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. யாத்வா சாஸ்திர மாதாஜி, நான் ஸ்லைடு இன்னும் மாத்தல, ஸ்லைட பாருங்க. அச்சா 23ல இருக்கேளா? மாதாஜி ஸ்லைட பார்த்து படிங்க மாதாஜி. படிங்க 16.24 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகாரிய விவஸ்வதி தௌ ஞாத்வா சாஸ்திர விதானுக்தம் கர்ம கர்த்தும் இஹார்ஹசி. ஹரே கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இந்த ஸ்லோகம் என்ன சொல்ல வருதுன்னா, எது கடமை எது கடமை இல்ல அப்படின்னு சாஸ்திரங்களின் விதிகள் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சாஸ்திரம் சொல்றதான் நம்ம ஏத்துக்கணும். இதுதான் இதுக்கு உதாரணம். என்னன்னா பாருங்க, பகவானே இங்க ஒரு குருவை, சாந்திபினி முனி அவருடைய குருவோட பேரு, குருவை அணுகி அவர் கல்வி பயின்றார். அவருக்கு வேணுமா? அவர் கல்வி பயிலுமா? அவருதான் வேதத்தை தொகுத்தவர், வேதத்தை அறிந்தவர், வேதங்களின் சாரமே அவர்தான் பகவான். ஆனால் அவரோட கடமை, விதிக்கப்பட்ட கடமை, வர்ணாசிரம தர்மப்படி அவருக்கு விதிக்கப்பட்ட கடமைப்படி அவரு ஒரு குருவை அடைந்து அந்த கல்விய கற்றுக்கு போறாரு. அந்த வேதங்களின் சட்டத்திட்டம் எல்லாமே பகவான அறியறதுக்குதான். இந்த கீதையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணவன நிலை பெற்று பக்தி தொழில் நம்ம ஈடுபட்டா அந்த வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் இந்த ஞானத்தை நம்ம மிக உயர்ந்த அந்த பக்குவ நிலையை நம்ம அடையலாம். அதை நமக்கு ரொம்ப ஈஸியா பண்ணிட்டாரு பகவான் சைத்தன்யர். என்ன பண்ணிட்டாரு? ஈஸியா, நீ பக்தி தொண்டா, நீ எந்த ஒரு கஷ்டமே படாத, பகவானோட அண்ணாமத்தை
ஹரிநாமத்தை சொன்னா போதும், உங்களுக்கு பக்தி தொழில் நாம நிலைநிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இந்த கிருஷ்ணகுணம் இல்லாதவங்க, பக்தி தொண்டில் ஈடுபடாதவங்க எல்லாம் சாதாரண மனிதர்கள் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத வேத விதிமுறைகளை வச்சுதான் நம்ம முடிவு செய்யணும். எந்த விதமான எதிர்வாதமும் இன்றி வேத விதிகளுக்கு ஏற்ப நாம செயல்படணும். இதுதான் நம்ம தெய்வ குணத்தை வளர்த்துக் கொள்வதற்குரிய ஒரு வழி. இந்த சாஸ்திரம் என்னன்னா குறைபாடுகள் இல்லாதது. இந்த சாஸ்திரத்தை எல்லா சாதுக்கள், ஆச்சாரியார்கள், மகாத்மாக்கள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டு தான் நடந்தாங்க. அதையும் நாம அவர்களுடைய அடிச்சோட பின்பற்றி நாமளும் ஏத்துக்கணும். சாஸ்திர விதிகளை நம்ம பின்பற்றணும்னு வச்சுக்க, நம்ம பக்குவ விதி என்னன்னே தெரியாது, எதுனே தெரியாது, பக்குவமே நம்ம பட முடியாது. நாம வந்துட்டு இந்த சத்துவகுணத்திற்கு நம்ம வரணும். சத்துவகுணத்தில் இல்லாத ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் இருந்தா அந்த குணம் நமக்கு அசுர வாழ்க்கை தான் கொடுக்கும். நம்ம என்ன பண்ணணும், இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுக வேண்டும். அப்படி அணுகி அந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் படி நாம நடந்தா நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தேவ அசுர சம்பத் விபாக யோகோ நாம ஷோடசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. நாம முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செய்யுங்க, பக்தி தொண்டு செய்யுங்கன்னு சொல்றோம். இப்ப முழுமுதற் கடவுள் யாரு, இதுக்கு ஒரு விளக்கம். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், நிகழ்ச்சி. ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஸ். என்ன மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஒரு சின்ன கதை சொல்லிடலாங்க, கிளாஸ் முடிச்சுக்கலாம், நாளைக்கு வச்சுக்கலாம். மத்தவங்க நிறைய பேர் போயிட்டாங்க, 8 பேர் தான் இருக்கு. முடிச்சிடலாம் பிரபு, முடிக்கலாமா? மாதாஜி இருக்காங்களா? வைகுண்ட மாதாஜி இல்ல, நீங்க தான் முடிக்கணும், நீங்க தான் ஹோஸ்ட். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகேங்க பிரபு. வாஞ்சா கல்ப தருப்பய சகிருபா சிந்து பைய வச்ச பரிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்குரா கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. மைண்ட் பண்ணிக்கலாங்களா? ஓகே. பிரபுவாதலுக்கு ஜெய். ஜெய். ஸ்டாப்.